हरे कृष्ण माता जी, प्रणाम माता हरे जी। कृष्ण माता जी। राम राम हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी, माता जी, எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சாப்டர் 57 மாதாஜி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी, नमस्कार। हरे कृष्ण प्रभु जी, माता जी। हरे कृष्ण माता जी, नमस्कार। हरे कृष्ण माता जी, नमस्कार। இன்னைக்கு வந்து கேண்டோ 7th சாப்டர்ல 57th ஸ்லோகம். ஸ்லோகம் சின்ன ஸ்லோகம் தான், ரொம்ப பெருசு இது. முடிய போகுது, 4 முடியும். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகாய தக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப ததா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தேகம் ஸ்ரீ யோகஸ்ரீத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம்ஸ்ய ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பஞ்சரசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகாநிதாம்ஸ்யம் ஸ்ரீ கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌரங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷபாலு சுதே தேவி प्रणमामि हरिप्रियं वाञ्छाकल्पतरूपस्य च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। पुरवे गौरचन्द्राय राधिकायै तथादिगे कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। पूर्वं करोमि वाचालं पङ्गं लङ्घयति गिरिं यत्कृपा तभं मध्ये परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गल्ये। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी नीति नामिने। नमस्ते नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषे शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। षण्पदां सुभगद कृष्ण पुण्यश्रवणकीर्तनक अन्तन्त तोहै अभद्राणि विदुनोति सुहृत्सदां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां। भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकीं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद ये अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இன்னைக்கு வந்து இந்த சாப்டர் இன்னைக்கு வந்து இந்த சாப்டர் முடிய பண்ணு. அதனால முன்னாடி இந்த சாப்டர்ல என்ன படிச்சோங்கிறத ஒரு மொத்தமா குத்தி சம்மதி கொடுத்துருக்கேன். இந்த அத்தியாயத்துல குருக்களோட மகள் வந்து அஸ்வத்தாமா பாண்டவர்களின் ஒவ்வொரு குடும்போது கொல்லும் நோக்கத்துடன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினான். ஏன் அர்ஜுனன் அதை மாற்றி அதுக்கு என்ன பண்ணி கொடுக்குறாரு அர்ஜுனன்? கிருஷ்ணரோட உபதேசத்தால அஸ்வத்தாமை குறித்து அவரது தலையில் உள்ள முத்திரையை வெட்டுகிறார். இது யுத்தத்தின் முடிவை அடைவதற்கு முக்கியமான நிகழ்வு. அர்ஜுனன் கூறுகிறார், அஸ்வத்தாமரின் முகம் கண்ணீர் வழியும் தாமரை இதழ்களுடன் பாதங்களால் வழங்கும் வகையில் குளிர்ந்திருக்கும் போது அவன் என்னிடம் அங்கவில்லை இருந்தால் அப்போது குரு தலைமகன் என்ற அந்த அஸ்வத்தாமனின் கோபத்தை எவ்வாறு தாங்குவேன்? இது அர்ஜுனனின் இலக்கத்தையோ கிருஷ்ணனின் உபதேசத்தால் கோபத்தை வென்றதையும் காட்டுகிறேன். 57 ஸ்லோகம் மாத்திரம் நம்ம பார்க்க போறோம். அந்த ஸ்லோகத்துல பாண்டவர்கள் மீது துரோணர் செய்த கடுமையை நினைத்து ஸ்ரீ கிருஷ்ணர் தண்டனையாக அஸ்வத்தாமனின் பிரம்மாஸ்திரத்தை தனித்து தர்மத்தின் வழியில் நடக்குமாறு நிலைநிறுத்தார். அதன் அடுத்து இன்னைக்கு அவர் தடுத்துள்ளார். யாரு? கிருஷ்ண பகவான். இந்த ஸ்லோகத்தின் மைய கருத்து, பகவான் தனது பக்தர்களை காட்டுகிறார். அதே நேரத்தில் கோபம் பழிவாங்குதல் அல்ல, தர்ம நெறியுடன் செயல்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, கிருஷ்ணர் பக்தர்களின் துயரத்தை மொத்தமா சுருக்கமா இந்த ஸ்லோகத்துல என்ன தெரியுது? கிருஷ்ணர் பக்தர்களின் துயரத்தை நீக்குபவர். அஸ்வத்தாமனின் தவறான ஆயுதத்தை அமைதியாக கட்டுப்படுத்தணும். அவரது கருணையும் தர்ம நீதியும் காட்டுகிறது. இந்த பகுதியில் இறைவன் பக்தர்களின் பாதுகாப்புக்காக செயல்படுத்துகிறது. ஒரே வழியில சொல்லணும்னாக்க சொல்லலாம், பக்தர்களை காக்கும் பகவான் அநீதி ஏற்பட்டால் அதனை தர்மத்தின் வழியில் தடுத்து அனைவருக்கும் சரியான பாடம் அளிக்கிறார். ஓகே, படிக்கிற ஒரு ஸ்லோகம் அவர் வட்டி படிக்கிறேன். அப்புறம் ஒரு மாத்தத்தி ஒரு வப்பனம் விநாதானம் ஸ்தானான் வித்யாபடம் ததா ஏஷயி பிரம்ம பந்தூனாம் வதோ நானயோஸ்தி தைஹிக. எஸ் மாதவி படிக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிட்ட மாதாஜி. வபனம் திரிவிநாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏச ஹி பிரம்ம பந்தோனாம் வதோ நான்யோஸ்தி தைஹிக. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வப்பனம் அப்படின்னு படிக்கிறீங்களா? இன்னொரு மாதாஜி படிக்கிறாரு. நிறைய டைம் 2 பேர் கூட படிக்கலாம். 2 மாதாஜி கூட. எஸ் மாதாஜி படிங்கம்மா. நான் படிக்கிட்டா? படி. வபனம் திரிவிநாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏஷ ஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோஸ்தி தைஹிகः. Translation is Divine Grace, A.C. Bhaktivedanta, Srila Prabhupada. இன்னொரு மாதாஜி யாராவது படிக்கணும். இன்னொரு படி. Okay. ஒரு மாதாஜி ஒரு படி படிக்கணும். வபனம் திரவிநாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏஷ ஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோஸ்தி தைஹிக. ஹரே கிருஷ்ண.
वपनं त्रिविणादानां स्थानान् निर्यापनं तथा एष हि ब्रह्म बन्धूनां यतो नान्योऽस्ति तैः हरे कृष्ण माताजी भवनं त्रिनादानं सदानं निर्यपनं तादा ஏஷ ஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோஸ்தி தைவிக. மொழிபெயர்ப்பு: தலைமுடியை கத்தரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது. இது அவ்வளவுதான். இது ஸ்லோகம் சின்னதுதான், மீனிங்ல இருந்து படிக்கலாம். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறோம். வபுனம் திரவிணாதானம் தானயன் நிர்யாபணம் ததா ஏஷ ஹி பிரம்ம பந்தூனாம் வதூனான்யோஸ்தி தைஹிகஹ. படிக்காதவங்க வந்து மீனிங் படிச்சுட்டு மொழிக்கு படிச்சு தேவையான வபனம் திரிவினாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏஷ ஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோ அஸ்தி தைஹிக. हरे कृष्ण माताजी शबनं त्रविणादानं सदानां निर्यापनं तदा एष हि ब्रह्मभक्तूनां पदो नान्योस्ति तैदिहिः. हरे कृष्ण माताजी. மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா? தலைமுடியை கத்தரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது மற்றும் வசிப்பிடத்திலிருந்து வெளியேற்றுவது ஆகியவையே ஒரு பிராமணரின் உறவினனுக்கு விதிக்கப்படும் தண்டனைகளாகும். உடலை கொல்வதை பற்றிய உத்தரவு எதுவும் அளிக்கப்படவில்லை. தலைமுடியை கத்திரிக்கிறதுக்கு சான்ஸ்கிரிட் வேர்டு என்ன? பபனம். தலைமுடியை கத்திரிப்பது, பிரவீனா செல்வத்தை அதானம் பறிமுதல் செய்வது, செல்வத்தை பறிமுதல் செய்வது, தான் வசிப்படுத்துவது, நிர்யாபனம் வெளியேற்றுவது, ததா வேதும் ஏஷ இவை அனைத்தும் நிச்சயமாக பிரம்ம பந்தூனாம் ஒரு பிராமணனுடைய உறவினர்களின் கொள்வதோ இல்லை, அந்நிய வேறெந்த முறையோ அஸ்தி இருக்கிறது. தெய்வீக உணவை பொறுத்தவரை விஷயத்தில் தலைமுறை கற்பிக்கிறது, செல்வத்தை பறிமுதல் சொல்வது, இதெல்லாம் என்னது? மற்றும் வசிப்படுத்தி வெளியேற்றுவது ஆகியவை ஒரு பிராமணனின் உறவினருக்கு விதிக்கப்படும் தண்டனைகளாகும். உடலை கொள்றதுக்கு பதிலா அவனுக்கு இந்த மாதிரி தண்டனைகள் போகணும். தலைமுறையை அடிச்சு மொட்டையை வச்சு விட்டு அவன் கையில இருந்த செல்வத்தெல்லாம் புடிக்க வேண்டியது, அவன் எங்க தங்கி இருக்கானோ அந்த இடத்துல இருந்து வெளியேற்று. இந்த மூணுத்தையும் பிராமணனோட உறவினருக்கு விதிக்கப்படும் தண்டனைகளாகும். ஓகே, உடலை கொள்றதை விட இந்த உத்தரவுல எதுவும் அளிக்கப்படும். அப்படி என்ன ஒரு ஸ்லோகம் தான் நாளைக்கு இருக்கு. அது பாண்டு புத்திரர்களும் திரௌபதியின் புத்திர சோகம் வேண்டுவாங்க. அவர்கள் இந்த இறந்த உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான சடங்குகளை செய்யறதுக்காக அவ அப்படி இருக்கார். அப்புறம் அவள்தான் இதோட ஸ்ரீமத் பாகவதத்தை முதல் காண்டம் துரோணரின் மகன் தண்டிக்கப்பட்டார் அப்படிங்கிற தலைக்கப்பட்ட 7ஆம் அத்தியாயம். நாளைக்கு சின்ன ஸ்லோகம் தான். நாளைக்கு என்ன மந்திரம் இருப்பாங்க நம்ம இதோட முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பனை ரொம்ப சிரிச்சு கிருபா சிந்திய பதிதா நாம் பாவினியோ வைஷ்ணவியோ நமோ நமக அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஷீலா பிரபுபாதா ஜெய், நமாச்சாரிய ஹரிதாஸ் ஜெய்.